ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ ரெங்காஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு வித்தியாசமாக புதினா சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட அரை கப் அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து முழுசாக சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு, காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் சேர்த்து விட்டுருக்கேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும் நமக்கு. இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு புதினாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுட்டு இதை 1 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். அந்த சூட்லேயே உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இதில் துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து விட்டுக்கோங்க. நான் பெரிய ஸ்பூன்றதுனால 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறணும், இருக்கட்டும். இப்போ இது நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் மாற்றி இது கூட தண்ணி தாராளமாகவே சேர்த்து சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். சட்னி தாளிக்க தேவையில்லை, வேணும்னா நீங்கள் தாளித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.